பா என்னப்பா? ஸ்கூல் ஒரு வாரம் லீவ் விட்டுருக்காங்கப்பா. சரி என் ஃப்ரெண்டோட அப்பாலாம் வெளியே கூட்டு போறாங்கப்பா. சரிப்பா. நம்மளும் எங்கேயே வெளியே போலாமாப்பா? அவங்கெல்லாம் வசதியானவங்கப்பா, நம்மெல்லாம் வசதி இல்லாதவங்க. அவங்க போறேங்கிறதுக்காக நம்ம போகணும்னு முடிவு பண்ணக்கூடாதுப்பா. அடுத்த லீவுல கண்டிப்பா அப்பா உங்களை எல்லாத்தையும் கூட்டு போறேன். சரியா? நீ கவலைப்படாதப்பா. என்னப்பா, இன்னைக்கு எல்லாருடைய அப்பாக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம படுற கஷ்டத்தை பிள்ளைங்களுக்கெல்லாம் தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ஆனா நான் ஏன் அப்பன் படுற கஷ்டம் பிள்ளைக்கு தெரியணும்னு நினைக்கிறேன் தெரியுமா? எங்க அப்பா படிக்கலப்பா, உங்க அப்பாவும் படிக்கல. அவ்வளவு வருமப்பா, சாப்பிட்றதுக்கே வழி இல்லாம வாழ்ந்தோம்ப்பா நாங்க. ஆனா நீங்க படிச்சு பெரிய ஆளா வரணும்ப்பா. இன்னைக்கு நான் சொல்லும் போது உனக்கு வருத்தமா இருக்கும். ஆனா என்ன மாதிரி நீ வரும்போது, என் இடத்துல நீ நிக்கும் போது, அன்னைக்கு வாழ்க்கையில ஜெயிச்சு மிகப்பெரிய ஆளா இருப்பப்பா. சரிங்கப்பா.